ஹாய்! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப நல்லாயிருக்கோம். இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட்டோட இவ்வளோ நாள் வீடியோ போடலன்ற எக்ஸ்கியூஸ் உங்களுக்கு குடுக்குறேன். அ என்ன பத்தின விஷயமா, என் ஃபேமிலிய பத்தின விஷயமான்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஆனா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எங்களோட லைஃப்ல நாங்க வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ற ஒரு விஷயம் அடுத்து வருது. நான் அது உங்களுக்கு என்னன்றத அடுத்த வீடியோஸில வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். இன்றைக்கி டின்னருக்கு சிக்கன் மோமோஸ் ட்ரை பண்ணலான்னு யோசிச்சிருந்தோம். ரொம்ப நாளாக அக்ராந்த் மோமோஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தான். வெளியே சாப்பிட போகிறது தான் யூஷுவலான வழக்கம். இன்றைக்கி வந்து நானே வீட்டில் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். அண்ட் நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து ட்ரை பண்ணுறேன். விளக்கெல்லாம் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அவன் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மோமோஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கடைக்கு போயிருந்தப்போ சிக்கன் கிரேவிக்காக கொஞ்சமாக சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதிலிருந்து போன்லெஸ் பீசஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த பீசஸ் அண்ட் கூடவே ஆனியன் என்கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு தான் நான் பண்ண போகிறேன். ரொம்ப பர்ஃபெக்டான ரெசிபின்னு இல்லை, ஆனால் இந்த ரெசிபி சூப்பர் டேஸ்ட்டில் வந்து அவுட்புட் கொடுத்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சிக்கன் பீசஸை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிக்கன் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அடுத்தடுத்து நம்ம கட் பண்ணி ஆட் பண்ண வேண்டியது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டரில் வந்துட்டு கொரியண்டர் லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் கொஞ்சம் வெஜ்ஜீஸ் சேர்த்தா நல்லாயிருக்குன்றனால ஒரு கேரட், கொஞ்சமாக இருந்த கேபேஜையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பரில் போடுறப்போ நம்ம கையில் கட் பண்ணுறதை விட இன்னும் ஈஸியாக குட்டி குட்டியாக கட் ஆகுது. ஸோ இந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சிக்கனோடு ஆட் பண்ணிக்கலாம். இடையில என்னோடய குட்டி ஹெல்ப்பர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். இதை வந்து நான் ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் உடனே வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஹெல்ப் பண்ணுவாப்புல. உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து இந்த மாதிரி குக்கிங் விஷயத்துலலாம் நல்லா இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு ஏதோ இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு குட்டி இஞ்சி பீஸை வந்து நான் நல்லா துருவி சேர்த்துருக்கேன். அண்ட் கொஞ்சமாக ஆயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஸ்பைசியான சட்னி பண்ண போகிறோன்றனால நான் அதில் பெருசாக மிளகாத்தூள் எதுவுமே சேர்த்துக்கல. இப்போது வெளியே இருக்கிற டோ ரெடி பண்ணுறதுக்கு மைதா மாவு, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா நீட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவே வரும். இதை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ரவுண்டாக உருட்டிட்டு அதுக்கு உள்ளே அந்த ஸ்டஃப் வச்சு மோமோ ஷேப்பில் வந்து பண்ண போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு ரவுண்ட் இருந்தால் வந்து ஓரளவுக்கு நல்ல பெரிய மோமோஸாக வருது. எங்களுக்கு பொறுமையும் இல்லை அப்படின்றனால குட்டி குட்டி மோமோஸாக பண்ணுறதுக்கு பதிலாக நல்ல பெரிய பெரிய மோமோஸாகவே பண்ணிட்டோம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்றனால எனக்கு எந்த அளவு வைக்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி நடுவில் ஸ்டஃபிங் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி சைடில் மடித்து விட்டு ஒரு ஷேப் மோமோ ஷேப்புக்கு வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு பண்ணது என்னவோ கொஞ்சம் சொதப்பின மாதிரி தான் வந்தது. ஷேப் என்னவோ அப்படி இருக்குது, பட் எனக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அடுத்தடுத்ததில் கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு
அடுத்தடுத்ததெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டுருந்தேன். அடுத்ததெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே சாட்டிஸ்ஃபைட். ஃபர்ஸ்ட் டைம் தானே, அதனால் எப்படி இருந்தால் என்ன, எல்லோரும் வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நானும் பண்ணி வச்சுட்டேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சது. எஸ், இந்த மாதிரி சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மடித்து விட்டுட்ருந்தோம் அப்படின்னா, ஒரு சைடை மட்டும் மடித்தா போதும். அடுத்த சைடை அப்படியே வச்சுட்டு சைடில் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மோமோஸ் ஷேப்பில் வந்து சூப்பரான மோமோஸ் வந்து ரெடி. அண்ட் இப்படி தான் பண்ணணும்னு எந்த ரூல்ஸுமே இல்லை. நமக்கு என்ன ஷேப் வருதோ அதுவே வந்து நம்ம தாராளமாக ட்ரை பண்ணலாம். அண்ட் ஃபைனலி எல்லாத்தையுமே வந்து அந்த மோமோஸ் ஷேப்பில் வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் மடித்து விடணும். கொஞ்சம் எடுத்து அண்டு பின்னாடி இருக்கிற டோவோட ஷேப் பண்ணி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் அது மோமோ ஷேப்பில் எக்ஸாக்டாக நம்ம கடையில் வாங்குகிற மோமோ ஷேப்பில் கிடைக்கும். இந்த மோமோஸ் மேக்கர் தான் நான் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த ப்ராடக்ட் 100% சாட்டிஸ்ஃபைட் தான் நான். ஸோ அந்த மோமோஸ் மேக்கரில் வச்சு கொஞ்சம் மோமோஸை அதில் வச்சு பண்ணேன். அண்ட் மீதி வந்து இட்லி தட்டில் வந்து எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் மட்டும் தேய்ச்சிட்டு இந்த பண்ணி வச்சுருக்கிற மோமோஸ் எல்லாத்தையுமே அதில் வச்சுட்டு நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்கிறது தான். நான் வந்து ஒரே பிளேட்லேயே வந்து எல்லாத்தையுமே வச்சு ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு அதில் 5லேருந்து 6 போல் காஷ்மீரி சில்லி அண்ட் 2 தக்காளியை வந்து நான் இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 3 பல் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஈவினிங் தான் வீட்டில் பால் வாங்குகிற பழக்கன்றனால பால் வந்ததும் பால் காய்ச்சி வச்சுட்டேன். மோமோஸ் சட்னி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஒர்க்கு. அது 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா தக்காளியோட தோல்லாம் உறிஞ்சு வரும். அப்போவே அதை ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளியோட தோலை உரித்து எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே நம்மளோட மோமோஸ் வந்து சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இப்போ இந்த மோமோஸ் சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் எஸ், சூப்பர் டேஸ்டியான மோமோஸ் இங்கே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள். நல்லாவே இருந்தது. அக்ராந்த் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. சைட் பை சைட் கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த மோமோஸ் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்றதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.